ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி அப்படின்னா அகத்தி இலை. அதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அகத்தி இலை அப்படிங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு தலைவலியாகட்டும், உங்களுக்கு வயிற்று வலி, நாக்கில் புண்ணு வர்றது, அப்புறம் பார்த்தா கண்ணெரிச்சல், நிறைய விஷயங்களுக்கு இந்த அகத்தி இலை பயன்படுது. அதில் சிலதை உங்களுக்கு எலாபரேட்டாக சொல்கிறேன். அகத்தி இலையை நீங்கள் தினசரி கொஞ்சம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாய்ப்பால் அதிக அளவில் சுரக்கும் அப்படின்னு முன்னோர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த டெய்லியும் எதை சாப்பிட்டாலும் அஜீரணமாக வயிற்றுப்போக்கு போகிறவங்க இந்த அகத்தி இலையை தண்ணீரில் போட்டு கசக்கி அந்த சாரை தண்ணியோடு சேர்ந்து குளிச்சு வந்தாங்கன்னா இந்த வயிற்றுப்போக்கு, இந்த வயிற்று உபாதைகள், வயிற்று கோளாறுகள் எல்லாமே குணமடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துலலாம் நாக்கில் புண்ணு வந்துடும். ஸோ அதுக்கும் இந்த அகத்தி இலை சாறு ரொம்பவே பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அகத்தி இலை சாறு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்ணெரிச்சலுக்கும் ரொம்ப அதிக அளவில் யூஸ் ஆகுதுங்க. அடுத்தது இந்த அரணின்னு சொல்லிட்டு ஒரு ரெப்டைல் பூச்சி இருக்கும், அது பட்டாலும் அந்த காலத்தில் இந்த அகத்தி இலை சாரைத்தான் விஷமுறிவாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் மூக்கில் நீர் வடிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கும் இந்த அகத்தி இலையை வேக வச்சு ரசமாட்ட வச்சு குடித்தோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை அடியோடு தீர்ந்துடுங்க. அப்புறம் அது போக வாய்ப்புண்ணு நான் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாமே பயன்படுது. ஸோ நீங்களும் அகத்தி இலை கிடச்சிதுன்னா இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோட பார்க்கலாம். தேங்க்யூ. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ். ஆசையாக இருக்கிறது சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.